உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் அண்ட் 10,000 rupees மாடல்ல என்னென்னலாம் இருக்குன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன் கண்டிப்பா நம்மளுடைய கிச்சன்ல இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்க நார்மலாவே கிச்சன் சைட்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, புது புது ப்ராடக்ட் டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா மைக்ரோவேவ் இருந்தது அப்படின்னா இன்னுமே உங்களுடைய வேலையை சுலபமாக்கும். இது பேசிக்கா என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை சூடு பண்றதுக்கு, இன்னொன்னு பேக்கிங் பண்றதுக்கு, இன்னொன்னு கிரில்லிங் பண்றதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆயில் ஃப்ரீயான குக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மைக்ரோவேவ் ஓவனுக்கு தாராளமா போகலாங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஆயில் கன்சப்ஷன் எடுக்காது. ஏன்னா இது சுத்தி உள்ளுக்குள்ள அப்படியே ஹீட்டிங் ஃபார்ம் ஆகும். சோ அப்படி இருக்கிறதுனால உள்ள ஈவனான ஒரு குக்கிங் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபுட்ல இருக்குங்க கண்டிப்பா. சோ அதனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. சோ இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள், நம்மளுக்கு ஃபீச்சர்ஸா என்னென்னலாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஃபர்ஸ்ட் LED டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்களா, அண்ட் அதுல ஃபுட் மெனுஸ் எல்லாம் என்னென்ன கொடுத்திருக்காங்க, அண்ட் டைமர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, டெம்பரேச்சர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, இதெல்லாம் இருக்கா இல்லையா அந்த ப்ராடக்ட்ல அப்படிங்கறத பாத்துக்கோங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது புஷ் பட்டன் அண்ட் ஜாக் டயல், இந்த மாதிரி ஏதாவது கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. சிங்கிள் புஷ் மூலமா ஈஸியா குக்கிங் ஸ்டார்ட் ஆகுறது, ஜாக் டயல் மூலமா நம்ம டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணி குறைக்கிறது. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டை ஒன்ஸ் எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டீம் கிளீனிங் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு அந்த மைக்ரோவேவ் ஓவன்ல இருக்கா இல்லையா அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம பார்க்கணும். அப்போதான் அதை நம்ம கிளீனா வச்சுக்க முடியும். அண்ட் ஃபுட் கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி உள்ள இன்சைட்ல பில்ட் பண்ணிருக்காங்களா, அதே மாதிரி உங்களுக்கு சைல்டுக்கான லாக்கிங் ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்களா, சைல்டு லாக் அப்படிங்கறத பார்க்கணும். ஏன்னா குழந்தைங்க உள்ள டெம்ப்ட் ஆயிடுவாங்க, இல்லன்னா இருக்கு ஏதா இருக்கு டிஃபரெண்டா இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு இழுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கை உள்ள விடுறதுக்கான சான்சஸ் இருக்கு. சைல்ட் லாக் பட்டனை நீங்க எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களால அதை ஓபன் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி ஆட்டோ டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான மைக்ரோவேவ் ஓவன்ல வருதா இல்லையா அப்படிங்கறதையும் கண்டிப்பா நீங்க ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பவர் சேவிங்கான ஃபீச்சர், அது எனர்ஜி ரேட்டிங்காகவும் சொல்லலாம், இல்ல பவர் சேவிங்கான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ அது பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான குட்ஸ், அதாவது ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எந்த மாதிரியான ஒரு குட்ஸா இருந்தாலும், ஹீட் ஆகக்கூடிய ப்ராடக்டா இருந்தாலும் அது பவர் அதிகமா கன்சப்ஷன் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே நிறைய இருக்கு. சோ அதனால அதையும் செக் பண்ணிக்கோங்க. டஃப் அண்ட் கிளாஸ் டர்ன் டேபிள் ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கறதையும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டி 8 இயர் கிரில் ஓவனுக்கு, அதாவது மைக்ரோவேவ் ஓவனுக்கு வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம் நம்ம தாராளமா. அதே மாதிரி உள்ள மேக்னட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அதுக்கான வாரண்டி பாத்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் நல்ல நல்ல பிராண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. சோ இது மூலமா இன் கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ஈஸியா நம்ம வாரண்டியை கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளவு லிட்டர்ஸ் ஆஃப் கெபாசிட்டி வேணும் அப்படிங்கறத பாத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபுட் உள்ள ப்ரிப்பேர் பண்ண முடியும். இது ரொம்பவே ஸ்கொயர் டைப்ல, ரெக்டாங்கிள் ஷேப்ல காம்பாக்டா வரதுனால நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா சைஸை பார்க்கணும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் அண்டர் 10,000 rupeesல வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் மாடல் என்னென்ன இருக்கு அப்படி ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல வால்பூல் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 20 லிட்டருக்கான 18 ஆட்டோ குக் ரெசிபிஸ் ஃபெதர் டச் ஆப்ஷனோட வருது. 5 பவர் லெவல் பிரஸ் டைப் டோர் லாக் மாடலா தராங்க. ஃபெதர் டச் மெம்பரன் அண்ட் டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷனும் ப்ரொவைட் பண்றாங்க. இட்ஸ் 1255 mm வரக்கூடிய கிளாஸ் டர்ன் டேபிள் வித் ஆட்டோ குக் ஆப்ஷனோட வருதுங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5,760 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4,108 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல காத்ரேஜ் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 23 லிட்டருக்கான ஸ்டீம் கிளீன் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டியோட வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் கம்ஸ் வித் 205 இன்ஸ்டா குக் ரெசிபிஸ், 360 மாடரைஸ் ரொட்டி சைர் ஹெல்தி ஃப்ரை ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்க. மேட் ஆஃப் ரஸ்ட் ஃப்ரீ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடலா வருது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10,290 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,549 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Panasonic மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 23 லிட்டருக்கான 360 டிகிரி ஹீட் விராப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டியோட வருது. எக்ஸ்பிரஸ் குக்கிங் கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் மாடலுங்க இது. டச் கீபேட் மெம்பரேன் குக் கிரில் பேக் எல்லாமே பண்ணிக்க முடியும். ஆட்டோ டிஃபோஸ்ட் வித் 101 ஆட்டோ குக் மெனுஸோட வருது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10,590 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,759 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
ஃபிஃப்த் பிளேஸ்ல பஜாஜ் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 23 லிட்டருக்கான கன்வெக்ஷன் அண்ட் கிரில் மைக்ரோவேவ் ஓவன் மாடலா வருது. சூட்டபிள் ஃபார் பேச்சுலர் அண்ட் ஸ்மால் ஃபேமிலிஸ். கிரில்லிங், ரீஹீட்டிங் அண்ட் டீஃப்ரோஸ்டிங் ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்க. 5 டிஃபரெண்ட் பவர் லெவல் டு குக் as per your need. Flipkartல அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 12,479 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 338 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபோர்த் பிளேஸ்ல மாஃபி ரிச்சர்ட் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 30 லிட்டர் 200 ஆட்டோ குக் மெனு கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவனுங்க. கிரில்லிங், ரீஹீட்டிங், டீஃப்ரோஸ்டிங் அண்ட் குக்கிங் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. டச் கீபேட், மெம்பரின், சென்சிட்டிவ் டச் ஆப்ஷனோட வருது. மோட்டரைஸ்டு ரொட்டி செய்யர் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 14,983 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6,173 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல சாம்சங் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 32 லிட்டருக்கான கார்ட் மார்க் செராமிக் கேரமல் கேவிட்டியோட வருது. டிராப் டவுன் டோர் கன்வெக்ஷன் அண்ட் கிரில் மைக்ரோவேவ் ஓவனா தராங்க. கிரில்லிங் வித் வார்ம் ஏர் சர்க்குலேஷன்ஸ் இருக்குங்க. வைட் கிரில் வித் ப்ரீ ப்ரோக்ராம் ரெசிபிஸாவும் வருது. Flipkartல அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 17,290 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3,151 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல எல்ஜி மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 32 லிட்டருக்கான ஆட்டோ குக் மெனு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டியோட வருது. 360 டிகிரிக்கான மோட்டரைஸ்டு ரொட்டி செய்யர் ஃபார் பார்பிக்யூ கீவிங்காக தராங்க. இந்தியன் குசைன், தந்தூர், ஸ்டீம் கிளீன் எல்லாமே பண்ணிக்க முடியும். ஹோம் மேட் கீ அண்ட் 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் தாராளமா கொடுத்திருக்காங்க. Flipkart அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9,288 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஐஎஃப்பி மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 36 லிட்டருக்கான கன்வெக்ஷன் அண்ட் கிரில் மைக்ரோவேவ் ஓவனுங்க. ரொட்டி செய்ய இன்ஸ்டன்ட் ரீஹீட், கிரில் அண்ட் பார்பிக்யூ ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் ஆட்டோ டிஃப்ரோஸ்ட் அண்ட் ஆட்டோ ப்ரீ ஹீட் ஆப்ஷன் இருக்கு. டர்ன் டேபிள், ரிங், பேக்கிங் ட்ரே அண்ட் கிரில் ரேக் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,090 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. இப்போ நீங்க பார்த்து இந்த மைக்ரோவேவ் ஓவன் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த லடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ற வேணும் அப்படின்னு ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய். Bye-bye. See you. Have a nice day.